சென்னை துறைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இது மெக்கானிக் ஷாப் தாங்க வந்திருக்கும். ஸோ நிறைய பைக்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட சேலுக்கு இருக்குது. இந்த பைக் பார்த்தீங்கன்னா சேலுக்கு கிடையாது, இது கஸ்டமர் வெஹிக்கிள் சுசுகி சாம்ரை கம்ப்ளீட் ரெஸ்டோரேஷன் 1 மந்த்க்குள்ளே ரெடி பண்ணியிருக்காங்க. போன வீடியோவில் ஹோண்டாவோட ஜப்பான் மேக் ஹோண்டா CD100 ஃபுல்லாக பின் டு பின் ரெஸ்டோர் பண்ணியிருந்தாங்க நான் சொல்லியிருந்தேன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பைக்ஸ் ஸ்கூட்டர்ஸ் வந்து ஓல்டு பைக்ஸ் ஒரு 90s வரக்கூடிய 90s 80s பைக்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெஸ்டோர் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் குயிக்காக ரெஸ்டோர் பண்ணி கொடுக்குறாங்க. சுசுகி சாம்ரை KB100 பைக்ஸ்லாம் வச்சுருக்கோம், உங்களுக்கு தெரியும். இந்த சைட் ஷீல்டு இந்த டெயில் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உடஞ்சிடும், அடிக்கடி மாற்றிட்டே இருப்பீங்க. பெர்மனன்ட் சொல்யூஷனாக ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மெட்டல்லே ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட ஃபினிஷ் அவுட் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மெட்டலில் பண்ணியிருக்காங்க எல்லாமே, இது ரெண்டுமே மெட்டலில் பண்ணியிருக்காங்க. இது வந்து KB100 பைக் ரெஸ்டோர் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த சைட் ஷீல்டு இந்த டெயில் பீஸ்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இது எல்லாமே இவங்க வந்து மெட்டல்லே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ராவான பீஸு. இது ஃபைனல் அவுட் எப்படி இருக்குது, இந்த சாம்ரையில் பண்ணியிருக்காங்க எப்படி இருக்குன்றதை பாருங்கள். வண்டியோட பீட்டும் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் 2 ஸ்ட்ரோக் பைக்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு 1 மந்த்க்குள்ளே ஃபுல் ரெஸ்டோரேஷன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஷாப் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஷாப்போட டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஃபுல் மீட் பண்ணுறேன்.